Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் வீடியோல என்ன பண்ணலாம்னு இருக்கேன்னு பாத்தீங்கன்னா பக்கெட்டை வச்சு பக்கெட் சிக்கன் பண்ணலாம்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க இப்போதான் புதுசா இருந்தா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பாருங்க. வீடியோ பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அங்க வீடியோக்குள்ள போலாம் அப்போ. ரெண்டு கோழி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பக்கெட் சிக்கன் தான் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்ருக்கோம். சிக்கன்லாம் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இது வந்து மசாலாலாம் போட்டு இப்போது தயார் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணிடலாம் கரெக்டாக. பொடி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கரம் மசாலா, சிக்கன் பொடி போட்டுக்கலாம். அடுத்து மல்லிப்பொடி கொஞ்சோண்டு, லைட்டாக மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு லெமன்லாம் ஊற்றிக்கலாம் நம்ம. ஓகே, அடுத்து கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு குருமிளகு பொடியில் வச்சு அரைச்சது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். நம்ம எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். அடுத்தது நல்லா ஒரு கலக்கலாம். இது தேங்காய் எண்ணெயில் ஊற்றிக்கலாம். நம்ம ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மசாலாலாம் சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து நம்ம சிக்கனில் போட்டு நல்லா தேய்ச்சி விட்றலாம். நல்லா நம்ம வெட்டின இடத்துல நல்லா போட்டு விட்டால் தான் நல்லா பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பக்கெட் சிக்கனுக்கு வந்து சிக்கனில் மசாலா போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். அடுத்து வந்து நம்ம பக்கெட்டில் போட்டு பக்கெட் சிக்கன் பண்ண போகிறோம் இதை வச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பக்கெட் சிக்கன் பண்ணுறதுக்கு குச்சியில் அடித்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். அடுத்து வந்து இந்த சிக்கனை வந்து இதில் கரெக்டாக மாட்டிட்டு நம்ம கம்பியெல்லாம் வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறம் பக்கெட் எடுத்து உள்ள கமுத்திடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பக்கெட் சிக்கன் பண்ணுறதுக்கு குச்சியில் அடித்து வச்சிட்டோம். அடுத்து வந்து நம்ம இலையெல்லாம் வச்சு ரெடி பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து சிக்கனில் நம்ம குச்சியில் மாட்டி வச்சிடலாம். மாட்டி வச்சு கம்பி வச்சு லைட்டாக கட்டிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சிக்கன்லாம் வச்சு கட்டியாச்சு. அடுத்து வந்து நம்ம பக்கெட்டை வச்சு விறகுலாம் போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பக்கெட்டை கவுத்திடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு கல் வச்சுக்கலாம் நம்ம வெயிட்டுக்கு வேண்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம விறகுலாம் வச்சு விட்றலாம். விறகுலாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து விறகுலாம் வச்சாச்சு. அடுத்து வந்து தீ போட்டு விட்டுறலாம். நம்ம தீ போட்டு விட்டு நல்லா வேக வைக்கலாம். பிடிக்க மாட்டேங்குது. பிடிச்சிருச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பக்கெட் சிக்கன்லாம் வச்சு விறகுல எரிஞ்சு முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து நம்ம போய் இது செக் பண்ணி பார்க்குறோம், உள்ள எப்படி வெந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத இப்போ செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பக்கெட்டை தூக்கி பார்க்கலாம் வெந்திருக்குதா இல்லையான்னு. எல்லோரும் ஒரே ஆவலில் இருக்கிறோம். சூப்பராக வந்துருக்குங்க, செம்மையாக வந்துருச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பக்கெட் சிக்கன் சூப்பராக வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிக்கன்லாம் சூப்பராக வந்துருச்சு, பக்கெட் சிக்கன். அடுத்து வந்து நம்ம டேஸ்ட் பார்த்தலாம் அது எப்படி இருக்குன்ட்டு. டேஸ்ட் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பக்கெட் சிக்கன் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ரெடியாக இருக்கிறோம். பாருங்க, சூப்பராக வந்துருச்சு, நல்லா வெந்து கிடச்சிருக்கு நம்மளுக்கு. இதை வந்து இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் நம்ம எப்படி இருக்குதுன்னுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சிக்கன்லாம் கரெக்டாக வெட்டி வச்சுட்டோம். நம்ம டேஸ்ட் பார்க்குற வந்து நம்ம தம்பி இருக்கிறாரு, அவர் தான் இப்போ நீங்கள் டேஸ்ட் பார்க்க போகிறாரு. டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாரு. நான் கழிக்கலாம். சூப்பர். இல்லை பின்ன மாட்டி சொல்ல இருக்கிற மாதிரி இருக்குது. எங்கண்ணண்டு சூப்பரா? நானும் ஒரு டேஸ்ட் பார்த்துக்கிட்டா. டேஸ்ட் ஆறலாம் இருக்குங்க, சூப்பராக இருக்குது. யூஸ் பண்ணுற போதும்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ லைக் பண்ணுவீங்க. இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். Roba. Roba, bye, roba. You little like that. Bejiko. Trupura. என்னடா பண்ற? கொஞ்சம்டா. சைஸ் தட்டுறதுமா சூப்பரா சூப்பர்ல செல்பா வா வா எனக்கு தடா வெங்காயம் தடா ஒன்றும் பண்ணிடலடா. இதுக்கு வேண்டி காலையிலேருந்து வெயிட் பண்ணி சொல்லுங்க.